இம்யூனோதெரப்பி பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது. பட் ஆனால் ஒரு மந்த்லி செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆனால் பாயிண்ட் என்னென்னா, நம்ம இம்யூனோதெரப்பி பண்ணுறதால நம்ம போய் சிவியராக ஒரு ஆஸ்மா அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நம்ம பண்ணுற செலவை நம்ம கம்மி பண்ணுறோம். லட்சக்கணக்காக அங்கே போய் செலவழிக்கிறதா நம்ம நார்மலாகவே கொஞ்சம் ப்ரைஸ்லேயே ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி மோசமான ரியாக்ஷன் செலவு மட்டும் இல்லை, அந்த அந்த மன உளைச்சல், அந்த பாடிக்கான அந்த ஸ்ட்ரெயின், அது எல்லாத்தையுமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆரம்பத்திலே நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ஆபத்தை கம்ப்ளீட்டாக ஒரு லைஃப் த்ரெட்டனிங் ஆஸ்மா ரியாக்ஷன் இதெல்லாம் வராமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்ல.